Hello friends, welcome to Kings Engineering. So இன்னைக்கு வீடியோல நம்மளோட ஜியோ மெம்பரேன் பாண்ட் லைனரும் ஃபுட் கிரேட் தார்பாலினோட ஒரு கம்பேரிசன் தான் நாம பண்ண போறோம். ஸோ இதில் எது பெஸ்ட்டு, இதோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன எல்லா விஷயமும் நான் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். பயோஃப்ளோக் ஸ்டார்ட் பண்ண போகிறவங்க, ஃபியூச்சரில் இப்போ ஸ்டார்ட் பண்ண ஐடியா இருக்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அந்த மாதிரி ஐடியா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு தார்பாலின்லேயே எது யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு அதுக்கு ஒரு கிளியர் உங்களுக்கு ஒரு ஆன்சரை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ ஜியோ மெம்பரேனும் நம்ம தார்பாலினும் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு அதோட மெட்டீரியல் பார்ப்போம். ஓகே, என்ன இதில் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. ஓகே, ஸ்பெசிஃபிகேஷனில் ஃபஸ்ட் வந்துட்டு மெட்டீரியல் ஜியோ மெம்பரேன் வந்துட்டு எப்போவுமே 0.3 mmலேருந்து ஒரு 1.5 mm வரைக்கும் நார்மலாக நம்மளோட ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணும். ஓகே, இதோட திக்னஸ் வந்துட்டு எம்எம்மில் தான் கால்குலேட் பண்ணும், ஜிஎஸ்எம்மில் பண்ண மாட்டோம். நார்மலாக எம்எம் இல்லைனா மைக்ரோனில் சொல்லுவோம். ஓகேவா, ஸோ நார்மலாக நமக்கு ஸ்டாண்டர்டுக்காக நம்மளோட கம்பேரிசனுக்காக ஜியோ மெம்பரேனில் 1 mm ஷீட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல் நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். ஓகேவா, ஸோ 1 mm திக்னஸ் இருக்கிற ஜியோ மெம்பரேன் ஷீட்டு. ஓகே, அண்ட் தார்பாலினில் வந்துட்டு நம்ம எம்எம்மில் கால்குலேட் பண்ண மாட்டோம், எல்லாருக்குமே தெரியும், ஜிஎஸ்எம்மில் தான் பண்ணுவோம். ஸோ தார்பாலின் வந்துட்டு ஒரு 1000 GSM தார்பாலின். ஓகே, ஸோ இந்த ரெண்டுமே தான் நம்ம கம்பேரிசன் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஜியோ மெம்பரேனில் வந்துட்டு ஹை டென்சிட்டி போலியத்திலின், தார்பாலினே வந்துட்டு ஹை டென்சிட்டி போலியத்திலின் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே ரேட்டில் தான் நம்ம இதில் கம்பேர் பண்ண போகிறோம், ஹை டென்சிட்டி போலியத்திலின் தார்பாலின் ஷீட். ஓகேவா, ஸோ இதுக்கு ரெண்டு சைடுமே பிவிசி கோட்டட். ஓகே, ஸோ இதான் மெட்டீரியல்ஸ், நம்மளை செலக்ட் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கிறது தான். ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு சன்லைட்லேருந்து காப்பாற்றுறதுக்காக ஏதாச்சும் கொடுத்துருக்கணும் ஆகும். ஸோ சன்லைட்லேருந்து காப்பாற்றுறதுனா சன்லைட்டில் இருக்கிற யூவி ரைஸ், இந்த மாதிரி அல்ட்ரா வயலட் ரைஸ் எல்லாம் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் காண்டாக்ட் பண்ணும்போது கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கும். ஓகே, ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துட்டு நம்மளோட வாட்டரில் கண்டாமினேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அது மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி ப்ரொடெக்ஷன் லேயர் கொடுத்துருவோம். ஸோ அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் தான் ஜியோ மெம்பரேன் சொல்கிறது. ஹை டென்சிட்டி போலியத்திலின் மெட்டீரியலுக்கு மேலே ஒரு ஜியோ மெம்பரேன் லேயர் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த லேயர் வந்துட்டு எப்போவுமே யூவி ரைஸையும் இந்த சன்லைட் எல்லாம் மேக்ஸிமம் இது பண்ணிவிட்டு கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணாமல் ஹெல்ப் பண்ணும். ஓகேவா, ஸோ இதே மாதிரி தார்பாலின் அந்த சைடில் பார்த்தோன்னா அதில் பிவிசி லைனர் கொடுத்துருப்பாங்க. ஸோ டபுள் லேயர் பிவிசி கோட்டிங் இருக்கும் சில நேரம், இல்லைனா ரெண்டு டபுள் சைட் பிவிசி லேயர் கோட்டிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ தார்பாலினில் வந்துட்டு பிவிசி லேயர் கோட்டிங் இருக்கும். ஸோ அதுவும் சேம் பர்பஸுக்காக தான் பண்ணியிருக்கு. அதுலேயும் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகாமல் தடுத்து வாட்டரில் கண்டாமினேஷன், கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துட்டு வாட்டரில் மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த தார்பாலினில் பிவிசி ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி, நல்ல லேயர் இருக்கிற பிவிசி லேயர்லாம் இருக்கிற தார்பாலினில் வந்துட்டு ஃபுட் கிரேட் மெட்டீரியல்னே வரும். ஸோ ரெண்டுமே ஜியோ மெம்பரேன் சொல்கிற மாதிரி அதில் ஃபுட் கிரேட் தார்பாலின்னே வரும். ஓகேவா, ஸோ இது ரெண்டுமே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. இந்த ரெண்டு மெட்டீரியல்ஸுமே ஃபிஷ் வாமிக்குன்னே தனியாக நம்ம டிசைன் பண்ணி இது வர்ற மெட்டீரியல்ஸ் தான். ஓகேவா, ஸோ ரெண்டுமே ஃபிஷ் வாமிக்காகவே டெவலப் பண்ணியிருக்கிறது. ஓகே, ஸோ சன்லைட்லேருந்து ப்ரொடெக்ஷன் வந்துட்டு நம்மளோட ஜியோ மெம்பரேன் ஷீட்டும் கொடுக்கும், நம்மளோட தார்பாலினுமே நமக்கு கொடுக்கும். ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட வாரண்டி பார்ப்போம். மெட்டீரியலோட வாரண்டி எல்லா கம்பெனியுமே நார்மலாக ஃபேமஸாக இருக்கிற ஆர்எஸ் பாலிமர்ஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே ஜியோ மெம்பரேனுக்கு வந்துட்டு 5 years வாரண்டி, தார்பாலினுக்குமே 5 years வாரண்டி, ரெண்டுக்குமே 5 years வாரண்டி கொடுக்குறாங்க. ஓகேவா, ஸோ ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா, ஸோ நம்மளோடது எல்லாத்தையும் ஏதாச்சும் தப்பால் அந்த மெட்டீரியல் வந்துட்டு டேமேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கம்பெனி வந்துட்டு ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 5 year வாரண்டி இந்த ரெண்டு மெட்டீரியல்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதை வந்துட்டு ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறோன்னா கண்டிப்பாக 5 வருஷம் இல்லை அதுக்கு மேலே ஓடும், 8 வருஷம் 9 வருஷம் கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் வந்துட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டோம். அந்த மெஷ் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு ரீபெயிண்ட் எல்லாம் பண்ணி மெயின்டைன் பண்ணுறோன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு 8 வருஷம் அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த ஷீட் வந்துட்டு ஓடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நான் பார்க்குற ஜியோ மெம்பரேனுக்கு மட்டும் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஓகே, ஜியோ மெம்பரேனுக்கு வந்துட்டு ப்ரொடெக்ஷன் ஷீட்டு தேவையில்லை. நம்மளோட தார்பாலினுக்கும் நம்மளோட வெல்டு மெஷ்க்கும் கேப்பில் போடுற அந்த ப்ரொடெக்ஷன் ஷீட்டு ஃபார்ம் போடுவோம், இல்லைனா ஏதாச்சும் ஹெச்டிபிலே சின்ன குவாலிட்டியில் சின்ன மைக்ரோனில் வர்ற ப்ரொடெக்ஷன் ஷீட்டு போடுவோம். ஸோ அந்த ப்ரொடெக்ஷன் ஷீட் வந்துட்டு ஜியோ மெம்பரேனில் தேவையில்லை. ஓகே, ஸோ அந்த ப்ரொடெக்ஷன் ஷீட்டோட கோஸ்ட் வந்துட்டு ஜியோ மெம்பரேனில் நம்ம சேவ் பண்ணலாம். அண்ட் அந்த அந்த ப்ரொடெக்ஷன் ஷீட்டு போடுற அந்த ஒர்க் வந்துட்டு நமக்கு ஜியோ மெம்பரேன் யூஸ் பண்ணும்போது இல்லை. ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜ் ஜியோ மெம்பரேனில் இருக்குது, தார்பாலினில் இல்லை, கிடையாது. ஓகே, தார்பாலினில் நம்ம ஏதாச்சும் ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீட்டு கொடுத்தே ஆகணும், இல்லைனா தார்பாலின் வந்துட்டு வேகமாக டேமேஜ் ஆயிரும், வேகமாக கெட்டு போயிடும். ஓகே, நமக்கு அது லாஸ் ஆயிரும். ஓகே, ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் ஜியோ மெம்பரேனில் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம், மெட்டீரியல் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற அந்த ஃபேக்டரில் தான் நீங்கள் இந்த ஷீட்டில் எது வாங்கணும்னு டிசைட் பண்ண போகிற மெயினான ஃபேக்டர். அது என்னென்னா காசு தான். ஓகே, இந்த ஷீட்டோட காசு, ஜியோ மெம்பரேனுக்கு என்ன ரேட்டு, இது என்ன ரேட்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ஜியோ மெம்பரேனுக்கும் தார்பாலினுக்கும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஒரு
15 to 20% காசு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ ஒரு தார்போலின் ஒரு 1000 GSM டபுள் லேயர் PVC கோட்டட் HDP தார்போலின் வந்துட்டு ஒரு 80,000 இருந்துச்சுன்னா ஜியோ மெம்பரேன் வந்துட்டு ஒரு 95,000 1 lakh கிட்ட இருக்கும். 16 மீட்டர் டேங்கோடு தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு 15 to 20% டிஃப்ரென்ஸ் வரும் எல்லாத்துலேயுமே. 5 மீட்டராக இருந்தாலும் 6 மீட்டராக இருந்தாலும் அது போக போக. ஓகேவா? ஸோ 5 மீட்டர் தார்போலினோட ரேட்டை விட ஒரு 15% 20% ஜியோ மெம்பரேனுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு காசு டிஃப்ரென்ஸ் தான் இந்த ஜியோ மெம்பரேனில் இருக்குது. ஓகே, ஸோ காசை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயம் கூட சொல்லிடலாம். என்னென்னா நமக்கு தார்போலினில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு 16 மீட்ரு டேங்குக்கு நமக்கு ப்ரொடெக்ஷன் லேயர்னு வரும்போது ஒரு 5,000 6,000 நமக்கு வரும் அந்த மெட்டீரியலுக்கு. ஓகே, அந்த ப்ரொடெக்ஷன் லேயருக்கு மட்டுமே. ஸோ ஒரு 80,000 ப்ளஸ் ஒரு 5,000 இல்லைனா 6,000 அரௌண்டு ஒரு 85,000 நமக்கு வந்துட்டு ஒரு 16 மீட்டர் தார்போலின் டேங்கில் இதில் நமக்கு செலவு வரும். ஓகேவா? ஸோ ஜியோ மெம்பரேன் வந்துட்டு ஒரு 1 lakh அரௌண்டு வந்துட்டு நமக்கு செலவு வரும். ஓகே, ஸோ கம்பெனி வச்சு அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாகவும் இருந்தாலும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு அந்த ரேஞ்சில் தான் வரும். ரொம்ப நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த ரேஞ்சில் தான் இதோட ப்ரைஸு. ஓகே, ஸோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜியோ மெம்பரேன் ஷீட்டு தான் பெஸ்ட்டு, தார்போலின் யூஸ் பண்ண முடியாது, அதில் பண்ணோன்னா மீனெல்லாம் செத்துரும், அதில் வளர்க்க முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் ஒரு கேரளா சைடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா யாருமே HDPயில் பண்ணதே கிடையாது. எல்லாரும் ஒரு 99% பேரும் தார்போலின் ஷீட்டில் தான் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப நல்ல குவாலிட்டியான தார்போலின் ஷீட்டில் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த தார்போலின் ஷீட்டில் வந்துட்டு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. மீன்ஸ் ஆகுதுன்னா அது நம்மளோட தப்பு தான், நம்மளோட வாட்டர் ப்ரிப்பரேஷனில் வர தப்பு தான், நம்மளோட தண்ணியில் வர பிரச்சனையில் மட்டும் தான் மீன்ஸ் ஆகும், இல்லை நம்மளோட ஃபீடிங்கில் வர தப்பால் தான் மீன்ஸ் ஆகும். ஸோ தார்போலின் போட்டால் வந்துட்டு மீன்ஸ் ஆகும்னு சொல்கிறது ரொம்ப பெரிய ஒரு தப்பு. அப்படி கிடையாது. அப்படி நாங்களே ஃபார்ம் வச்சுருக்கோம். எங்கள் கிட்ட தார்போலினோட பிரச்சனையில் எங்கள்கிட்ட இது வரைக்கும் ஒரு மீன் கூட செத்தது கிடையாது. ஓகே, அப்புறம் ஒரு கேள்வி என்னென்னா, அது எதுக்கு நீங்கள் இது அந்த க்ரீன் நெட்டு போடுறீங்க? ஸோ சின்ன டேங்கு 5 மீட்டர் 6 மீட்டர் டேங்கில் க்ரீன் நெட்டு போட்டு தான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளோட டெம்பரேச்சருக்கு இந்த சம்மர் சீசன்லலாம் டெம்பரேச்சர் வந்துட்டு வேகமாக சேஞ்ச் ஆகும். ஒரு 20,000 லிட்டரு வந்துட்டு வேகமாக டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகே, ஸோ ஒரு 1,00,000 லிட்டரு 2,00,000 லிட்டரு 2,00,000 லிட்டருலாம் வந்துட்டு டெம்பரேச்சர் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் ஆகாது. ஸோ பெரிய டேங்குக்கு எப்போதுமே க்ரீன் நெட்டு தேவையில்லை. இப்போ தார்போலின்லேயும் ஒரு 16 மீட்டர் சைஸில் நீங்கள் ஒரு டேங்க் போட்டிங்கன்னா அது க்ரீன் நெட்டு தேவையில்லை. ஓகே, தார்போலின்லேயே போடுங்க, HDP மாதிரியே போட்டிங்கனாலும் அதுக்கு வந்துட்டு க்ரீன் நெட்டு தேவையில்லை. நீங்கள் ஒரு 16 மீட்டரில் போடுறீங்கன்னா அதுக்கு வந்துட்டு க்ரீன் நெட்டு தேவையில்லை, ஷேட் நெட்டு வந்துட்டு தேவை கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஒரு மெயினான ஒரு போய் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நல்ல ஒரு குவாலிட்டி தார்போலின் யூஸ் பண்ணும்போது அந்த பிரச்சனையே வராது. இந்த 2 மெட்டீரியலுமே இதுக்குன்னே இந்த ஃபிஷ் ஃபார்மிங்க்குன்னே டிசைன் பண்ண மெட்டீரியல்ஸ். ஓகேவா? ஸோ 2 மெட்டீரியலுமே ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல். ஓகே, ஸோ 2மே யூஸ் பண்ணலாம். 2மே ரொம்ப நல்ல மெட்டீரியல் தான். 2மே யூஸ் பண்ணலாம். எங்ககிட்ட தார்போலின் மட்டும் கிடையாது, நாங்கள் HDPயும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் ஒரு 10 மீட்டர் 16 மீட்டரோட HDP இது ஷீட் வந்துட்டு நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தார்போலினும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 2மே யூஸ் பண்ணலாம். 2மே ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ். ஓகே, அண்ட் இன்னொரு ரொம்ப பெரிய பொய் என்னென்னா, தார்போலின் வந்துட்டு 10,000 ஜியோ மெம்பரேன் வந்துட்டு அதோட டபுள் ரேட் இருக்கும். ஓகே, 20,000 இருக்கும். அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு போயிட்டுருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் யாருமே தார்போலின் ரொம்ப சப்ளை பண்ணுறது கிடையாது, ரொம்ப கம்மியான செல்லர்ஸாக இருந்தாங்க. ஸோ அவங்க எப்படின்னா வேறு செல்லர்ஸ் இல்லைன்னா அவங்க சொல்கிறது தானே ரேட்டு நம்ம ஊரில். ஓகே, ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. தார்போலினை விட ஒரு மேக்ஸிமம் ஒரு 20% தான் ரேட் அதிகம். அதுக்கு மேலே எப்போவுமே நீங்கள் பே பண்ணக்கூடாது. இல்லைனா கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கள், உங்கள் பக்கத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் பேர் பண்ணுறாங்க, ஒரு 4-5 பேர் இப்போ HDP வந்துட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ காண்டாக்ட் பண்ணால் கிடைக்கும் காண்டாக்ட்ஸு. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சு நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. அந்த மாதிரி டபுள் ரேட்டெல்லாம் கிடையாது. ஒரு 20% தான் மேக்ஸிமம் இந்த ஜியோ மெம்பரேனுக்கு வந்துட்டு ரேட் அதிகம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நான் எந்த மெட்டீரியலுமே பெஸ்ட்டு கெட்டது அந்த மாதிரி நான் சொல்ல போகிறது கிடையாது. இது நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். உங்களோட தேவை என்ன அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அதை நீங்கள் வாங்கிக்கலாம். 2மே ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் தான். ஓகேவா? இந்த வீடியோ பண்ணதோட மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டோட ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான். ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க இதோட டபுள் ரேட் இருக்குது, அவ்வளோ ரேட் இருக்குனால சொன்னா இல்லை, கிடையாது. ஓகே, ஸோ அந்த ரேட்லாம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ஒரு ஹைப் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது HDP ஜியோ மெம்பரேனுக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இது சொல்லியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளோட வீடியோவில் நம்ம 16 மீட்டர் டயமீட்டரோட டேங்குக்கு என்ன கோஸ்ட் வரும் நம்ம எக்ஸாக்டாக கேல்குலேட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். ஸோ 16 மீட்டருக்கு நீங்கள் எவ்வளோ செலவு நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு ஐடியாவுக்காக நான் ஒரு வீடியோ பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் வீடியோ. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ், உங்களுக்கு இருக்கிற ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நாங்கள் பண்ணியிருக்கிற வீடியோஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். வாட்டர் ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறேன். அண்டு தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you next time.